அஸ்ஸலாமு அலைக்கும் டு ஆல். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு சிக்கன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சிக்கன் அப்படின்னாலே எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அந்த சிக்கனையே ரொம்பவும் டேஸ்டியாக, கொஞ்சம் கூட உரப்பு இல்லாமல் ஒரு டிஃப்ரெண்ட்டாக புதினா கொத்தமல்லி எல்லாம் வச்சு ஒரு க்ரீன் சிக்கன், அதாவது ஹரியாலி சிக்கன் எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி வெல்கம் பேக் டு தாஜ் குக்கிங் பை பானு. நீங்கள் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஹரியாலி சிக்கன் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துகிட்டு நான் இன்றைக்கி ஒரு 750 கிலோகிராம் அளவுக்கு, அதாவது 3/4 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். சிக்கனை நல்லா கழுவி மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அப்போ மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணும்போது எப்போவுமே சிக்கன் ஸ்மெல் அடிக்காது. நல்லா இந்த மாதிரி கழுவிட்டு தண்ணி ஃபுல்லாக ட்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் இன்றைக்கி ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், அந்த 2 டீஸ்பூன் அளவுக்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் எடுத்துக்கோங்க. அது கூடவே 1 கப் அளவு தயிர் எடுத்துக்கோங்க. இந்த சிக்கன் ரொம்பவும் டிஃப்ரெண்ட்டாக, ரொம்ப டேஸ்டான, ரொம்ப டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருக்கும். நான் இன்றைக்கி 1 கப் அளவு தயிர் எடுத்திருக்கேன், அதாவது 200 கிராம்ஸ் அளவு தயிர் எடுத்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக உப்பு, நம்ம இந்த சிக்கனுக்கு தேவையான கொஞ்சமாக மட்டும் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவு போட்டால் கூட போதும். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா இதை பிசைஞ்சு விட்டுக்கோங்க. பிசைஞ்சு இந்த சிக்கன் எல்லாத்துலேயுமே தயிரும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் படுற அளவுக்கு நல்லா இதை பிசைஞ்சு விட்டுக்கோங்க. நல்லா இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு 1/2 ஹவருக்கு ஊற வச்சிடலாம். அப்போ தான் இந்த தயிர் இஞ்சி பூண்டெல்லாம் சிக்கனில் நல்லா கோட்டாகி சூப்பராக வரும். இப்போது இந்த ஹரியாலி சிக்கன் பண்ணுறதுக்கு முக்கியமானது க்ரீன் பேஸ்ட்டு, அதை ரெடி பண்ணிடலாம். இந்த க்ரீன் பேஸ்ட் பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலை, அதாவது கொத்தமல்லி, அது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, கொத்தமல்லி புதினா, அது கூடவே ஒரு 6 க்ரீன் சில்லி, 6 பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் காரமாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட எடுத்துக்கலாம். அது கூடவே ஒரு 5-6 முந்திரி பருப்பு இந்த மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அது கூடவே கொஞ்சமாக ஒரு அரை வெங்காயத்தை நல்லா ஃப்ரை பண்ணி போடுங்க. இது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக சூப்பரான ஒரு டேஸ்ட் கொடுக்கும். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா தண்ணி ஊற்றி, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. வாங்க இப்போ செய்ய ஆரம்பிக்கலாம். இதுக்கு ஸ்டவ்வை ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாயில் ஒரு 5-6 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு அதில் ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை, 3 ஏலக்காய், 3 கிராம்பு போட்டுக்கோங்க. இது நல்லா வெடித்ததும் 2 வெங்காயத்தை நல்லா இந்த மாதிரி நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. அப்போ தான் இது ரொம்பவே சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக வரும். கொஞ்சம் பெருசாக இல்லாமல் நல்லா நல்லா தின்னாக ஸ்லைஸ் பண்ணி போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வர அளவுக்கு இதை நல்லா வெங்காயம் ரொம்ப நல்லா வதக்கி எடுத்துடணும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா அதில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு 2 டீஸ்பூன் அளவு ஆட் பண்ணி அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் இஞ்சி பூண்டு எல்லாமே நல்லா வதங்கிடணும். இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு 1/2 ஹவர் தயிரில் ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அந்த சிக்கனை இதில் சேர்த்துக்கலாம். சிக்கனை சேர்த்து இதில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த சிக்கன் இந்த இஞ்சி பூண்டு வெங்காயத்துலேயே இந்த எண்ணெயிலே நல்லா வதங்கி வரணும். அதில் விடுற தண்ணி எல்லாமே வற்றி வர்ற அளவுக்கு ஒரு 5 மினிட்ஸ் அளவு நல்லா இதை வதக்கி விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு எப்போவுமே சிக்கன் போட்ட உடனே தண்ணி, மசாலா அதெல்லாம் எதுவும் போட்டுறாதீங்க. எந்த சிக்கன் செய்கிறதா இருந்தாலும் நல்லா இந்த அளவுக்கு தண்ணி கொஞ்சம் கூட இல்லாத மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம போட்டிருந்த தயிர் எல்லாமே நல்லா அப்சர்வ் ஆகி இப்போது சூப்பராக வதங்கி வந்துருச்சு. இப்போது இந்த ஹரியாலி சிக்கனுக்கு தேவையான மசாலா போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள், அது கூடவே தேவையான அளவு உப்பு, இது எல்லாத்தையும் போட்டுக்கோங்க. இந்த மசாலா எல்லாத்தையும் போட்டு மசாலாலே இந்த சிக்கன் ஃபஸ்ட்டு வதங்கணும். நல்லா மசாலா போட்டு இந்த மசாலா பவுடரோட வாசனை எல்லாம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா இதில் வந்து நம்ம இப்போ அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த க்ரீன் பேஸ்ட்டை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். அதாவது புதினா, கொத்தமல்லி, மிளகாய் எல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த க்ரீன் பேஸ்ட்டை வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதில் சேர்த்து நல்லா இப்போ இந்த சிக்கன், இந்த க்ரீன் பேஸ்ட்டு எல்லாம் ஒன்றா மாறி வரணும். அதாவது இந்த சிக்கனோட இந்த கிரேவி கலரே வந்து இப்போ க்ரீன் கலரில் வரணும். அந்த அளவுக்கு நல்லா வந்து இதை வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ சிக்கனே வந்து ஃபுல்லாக க்ரீன் கலரில் மாறிடுச்சு பார்த்தீங்களா. இந்த அளவுக்கு வந்து நல்லா க்ரீன் கலராக வர அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இந்த மிக்சியில் பேஸ்ட் அரைச்சோம் இல்லையா, அதையே கழுவி ஊற்றிக்கோங்க. அந்த தண்ணியவே வந்து வேஸ்ட் பண்ணிட வேண்டாம். அதெல்லாம் ஊற்றி இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. நிறையா தண்ணி ஊற்றிட வேண்டாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றி, இது வந்து இந்த ஹரியாலி சிக்கன் வந்து கிரேவியாக தான் இருக்கணும். நிறையா தண்ணி ஊற்றிட்டிங்க அப்படின்னா குழம்பாயிரும். நல்லா இந்த அளவுக்கு வந்து நல்லா வதக்கி விட்டு அதில் தண்ணி ஊற்றி, தேவையான தண்ணி ஊற்றி ஒரு 10 நிமிஷத்துக்கு மூடி போட்டு வேக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், 10 நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா சிக்கன் வெந்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்களா. இப்போ சிக்கனும் வெந்துருச்சு. இந்த கிரேவியும் வந்து நல்ல ஒரு சூப்பரான டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் தயிர், நம்ம அரைச்சி போட்ட பேஸ்ட்டு எல்லாம் சேர்ந்து ரொம்பவே டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இதை ஒரு வெரைட்டி ரைஸ் கூடயோ, இப்போது கடைசியாக வந்து இதில் வந்து கஸ்தூரி மேத்தி ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த ஹரியாலி சிக்கன் வந்து சப்பாத்தி, பரோட்டா, டிஃபன் கூடயும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இல்லைனா கீ ரைஸ், வெரைட்டி ரைஸ் எது கூட வேணாலும் சாப்பிட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை ஒயிட் ரைஸ் கூட சாப்பிட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது இந்த சூப்பரான ஹரியாலி சிக்கன் வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்பவே குழந்தைங்க டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு, உரப்பு இல்லாமல் இருக்குன்னு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சூப்பரான ஒரு ஹரியாலி சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், இந்த கஸ்தூரி மேத்தி போட்டதுக்கப்புறமா எவ்வளோ ஃபுல்லாக நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்து எவ்வளோ சூப்பரான டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டான ஒரு டிஃப்ரெண்ட்டான வாசமாகவும் இருக்கும். உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.